ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிறது அங்கே அது என்ன ஆறுன்னு தெரிலங்க. பட் அதுக்கு ஏதாவது நேம் வச்சுருப்பாங்கங்க. என்ன நேம்னு எனக்கு கரெக்டாக தெரியல. பட் வாங்க கீழே போய் பார்ப்போம். இங்கே ஒரு வாட்டர் டேங்க் வச்சுருக்காங்க, தெரியுதாங்க? இந்த வாட்டர் டேங்கில் கேட் வால்வு இருக்குன்னு நினச்சேங்க. வாட்டர் பாட்டில் மட்டும் கொண்டு வந்திருக்கேன். பட் தண்ணி எதுவும் எடுத்துகிட்டு வரல. வாட்டர் டேங்கில் நான் கேட் வால்வு இருக்குன்னு நினச்சிட்டு பைக்கை நிப்பாட்டி அதுக்குன்னே வந்தேங்க. இந்த வியூ பார்க்குறதுக்காக வரல. வந்து பார்த்தா வாட்டர் டேங்கில் கேட் வால்வே இல்லைங்க. அடிஷ்னலாக போலீஸ் ஸ்டேஷன் யூஸ்க்காக வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா, கீழே போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும். ஸோ ஒரு போலீஸ் நடந்து வராருங்க, நம்மளை தான் பார்க்குறாருன்னு நினைக்கிறேன். பட் ஓகே, இந்த வியூ எல்லாம் நம்ம பார்ப்போம். ஸோ தொழில எல்லாமே வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ நம்மளை தான் பார்க்குறாரு அவர். கேமராவில் பார்த்தா தெரியுங்க. ஒரு சின்ன பாப்பா இருக்குங்க, நம்மளை தான் பார்க்குறா. ஓடிட்டாங்க, அவங்க வீட்டுக்குள்ளே ஓடிட்டான். அவங்க அம்மா ட்ரெஸ் வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க போலங்க, அங்கே ஓடிட்டான். சரி ஓகேங்க, நான் கீழே போயிட்டு அந்த வியூ எப்படி இருக்குன்னு காமிக்கிறேங்க.